ஐயப்பன் கோயில் சர்க்கிள் டுவர்ட்ஸ் நம்ம கருமண்டபம் ரோடு ஸ்ட்ரைட்டாக போனோம்னா நம்ம கருமண்டபம் ரோடு அங்கேருந்து ஃபுல் 100 kilometers 98 kilometers ஃபுல் திண்டுக்கல் ஸ்ட்ரைட் பிரேக்ஃபாஸ்ட் அங்கே. ஓகே. Hey guys, welcome back to channel, welcome back to my video Ride with Kali. I hope எல்லாம் சூப்பராக இருப்பீங்க. வண்டி பார்த்தோன்னே கண்டிப்பாக நீங்கள் ஷாக்காக இருப்பீங்க, என்னடா வந்து கேடிஎம் ஓடிட்டு இருக்கானே அட்வென்ச்சர் 390 அப்படின்னு சொல்லிட்டு. ருத்ரா எங்கடா அப்படின்னு கேட்டிங்கன்னா ருத்ரா இஸ் ஆல் குட், எல்லாம் இருக்குது, பக்காவாக வந்துருச்சு நம்ம வண்டி. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு ரீஃப்ரெஷ் ஒரு ரைடு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா August 15th, ஸோ இண்டிபெண்டன்ஸ் டே. அதனால் வந்து கேடிஎம்மில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரைடு ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. சாரி, நான் க்ளவுஸ் போடல, பின்னாடி வந்து என்னோட டேங்க் பேக்கில் இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட் கொஞ்சம் போயிட்டு போட்டுக்கலாம். பிகாஸ் இது என்னன்னு தெரியல, ஏதோ எம்டிசி ஃபெயிலியர் யூசிவி ஃபெயிலியர் வருது. டு பி ஃப்ராங்க், எனக்கு ஃபஸ்ட் டைம் நான் வந்து எலக்ட்ரானிக்ஸ் ஓட்டுறேன். ஸோ ரொம்ப புதுசு எனக்கு. ஸோ ஏதோ ஹாஃப் தோட்டலில் ஓட்ட சொல்லியிருக்காங்க, கொஞ்சம் ஃப்ரெண்டில் போய் பார்ப்போம் அப்படின்னு இருக்காங்க. ஸோ வி ஆர் கோயிங் ஆன் த வே டு சிறுமலை. நீங்கள் தமிழில் பார்த்துருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு அட்வென்ச்சர் ரைடாக இருக்கும். ஒரு ஒன் டே ரைடுன்னு சொல்லலாம். அப் அண்ட் டவுன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் சைடு 220 kilometers வருது, ஒரு 400-500 kilometers ரைடு. ஸோ இதில் என்னன்னு தெரியல, கொஞ்சம் ஹாஃப் தோட்டலுக்கு மேலே முறுக்குனா எம்டிசி வேலுன்னு சொல்லிட்டு வண்டி எப்படியே ஜக்குன்னு இதாகுது. நம்மளோட ஃப்ரெண்டோட வண்டி தான் அது. பட் ஸ்டில் திஸ் பைக் இஸ் வெரி குட். நான் இப்போ ஓட்டின வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த 390 வந்து நான் ரொம்ப ரேர் தான் ஓட்டியிருக்கேன். ரொம்ப லாங் பெருசாக ஓட்டினது கிடையாது. கொஞ்சம் சின்ன லோக்கல் ரைட் இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸோட வாங்கி இந்த மாதிரி தான் ஓட்டி பார்த்துருக்கேன். ஸோ லெட்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் திஸ் பைக். ஒரு நிமிஷம், இதான் நம்ம டீம் ஃபுல்லாக வெயிட் பண்ணிருக்காங்க. அடைக்குது ப்ரோ. ஆமாம் ஃபாஸ்ட்டாக போல அடைக்குது, ஸ்லோவாக போல தான் வருது. அதான் நான் 45 அந்த மாதிரி வந்தால் தான் வருது. பரவாயில்ல, கொஞ்சம் பார்ப்போம், ஓட்டி பார்க்குறேன். ரோட் நல்லா இருக்குங்க, ரோட் சூப்பராக இருக்குது, நோ கம்ப்ளைண்ட்ஸ். ரோட்ஸ் ஆர் அமேசிங், பட்டர் ஸ்மூத், சூப்பராக இருக்குது. அண்ட் என்னென்னா இந்த வண்டியோட இஷ்யூ தான் கொஞ்சம் லைட்டாக ஒரு மாதிரி டர்ராக இருக்குது நமக்கு. ஏன்னா இந்த வண்டியும் புதுசு, வண்டி நமக்கு இப்போ ஹிமாலயனா நமக்கு தெரியும். நம்மளால் இத்தனை வருஷமாக ஓட்டியிருக்கோம் நம்ம ஹிமாலயன்னு. ஒரு 50,000 kilometer ஓட்டினால நமக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இது நம்ம நாட் ஈவன் ஒரு 50 kilometer கூட ஓட்டினது இந்த பைக். இப்போ தான் வாட்டி ஓட்டினால இல்லை டீ பிரேக்கா நம்ம கண்டிப்பாக வேணுங்க. தண்ணி குடிக்க முடியல. என்னோட ஹைட்ரா பைப் வந்து ஹெல்மெட்டுக்குள்ளே வந்து நான் பண்டனா போட்டனால உள்ள பைக்கில் நுழைக்க முடியல. ஸோ கண்டிப்பாக தண்ணி குடிச்சிக்கே ஆகும் நிப்பாட்டி. அப்பா, நான் எவ்வளோ கிலோமீட்டர் வந்திருக்கோங்கிறது இதில் எப்படி பார்க்குறது? ட்ரிப் 1 கிளிக் பண்ணால் 62 kilometer ஓட்டிருக்கோம். ஓகே, இப்படி தான் போய் பார்க்கணுமா? ஏன்னா ஜாஸ்டிக் மாதிரி இருக்குது, கேம் விளையாடுற மாதிரி இருக்குது. கேடிஎம் பாய்ஸ், என்ன பாய்ஸ் எலக்ட்ரானிக்னாலும் இந்த அளவா? ஸோ டீமெல்லாம் வந்துட்டாங்க. ஏன் ஓடோமீட்டர் ஓடலையா? ஸ்பீச்சர் ஓடலையா? ஓகே இது ஓகே தான் ப்ரோ. ஆனால் போக கொஞ்சம் சொல்ல முடியாது. ஆனால் அடைக்கி தானே ஓகே தான் நடுவில். எது ப்ரோ? எம்டிசி ஃபெயிலியர்னு வருது, இசியூ ஃபெயிலியர் வருது. ஆமாம், அந்த யார் ஒருத்தர் தெய்வம் அவர் தான் அந்த ஆஃப் அண்ட் ஆன் பண்ணி சொல்லி இது பண்ணார். ஓ ஓகே, டேக் பிரேக் ப்ரோ. நான் எவ்வளோ கிலோமீட்டர் இருக்கு? 40 and 30 70 kilometers. சூப்பர். ஓகே, லெட்ஸ் கோ பாய்ஸ். ஆல்ரெடி டைம் பார்த்தீங்கன்னா 10 மணி. சூப்பர், லெட்ஸ் கோ. ஸோ இது திண்டுக்கல் சிட்டிக்குள்ளே, அவுட்டர் சிட்டிக்குள்ளே போய் தான் போகுது. ஸோ பயங்கரமாக இருக்குது டிராஃபிக்கு. இதுதான் சிறுமலை போகிற ரோடானு எனக்கு டவுட்டாக இருக்குது. ஏன்னா எக்ஸ்ட்ரீம் சந்துக்குள்ளே போய்லாம் போகுது. பார்த்தா அதுதான் வந்து ரூட்டு மாதிரி காங்கி பாருங்க. நத்தம், மதுரை, தேனி, கொடைக்கானல். ஏன்னா அதெல்லாம் சந்துக்குள்ளே போயிட்டுருக்கோம். ப்ரோ வந்து ரூட்டு மாறி வந்துட்டாரான்னு தெரில. பின்னாடி எல்லோரும் ஹார்ன் அடிக்கிறாங்க. இந்த குரூப் ரைடில் இதுதாங்க ஒரு மிகப்பெரிய ஒரு காம்ப்ளிகேட்டான விஷயம். எங்கேயாவது ஒரு ஆள் கூட லைட்டாக கூட சத்தறி போனால் அவங்க எல்லாரையும் மறுபடியும் நிப்பாட்டுறதுக்கு ஃபுல் டீம் நிற்கணும். அதான் இருக்கிறதுல ரொம்ப மோசமான ஒரு இது. என்ன இதில் ரேடியேட்டர் ஆன் ஆகிடுச்சு. ஐயோ, இது ரேடியேட்டர் ஆனால் கத்துமே பயங்கரமாக. எங்களை நம்பி பின்னாடி ஒரு 15 பேர் வந்துட்டுருக்காங்க. நாங்கள் கரெக்டாக போகலன்னா எல்லாருமே தப்பாக தான் போக போகிறோம். என்ன ஊரை சுற்றிட்டு இருக்கோம்? ஐயா, இதுதான் ரூட்டா? ரொம்ப டஞ்சனாக இருக்குங்க. ஏப்பா, சிறுமலை 20 kilometers. சூப்பர். ஸோ மவுண்டெயின்ஸ் ஆர் காலிங். ஸோ ப்ரோ பிரேக்கப் போட்டார். டீமெல்லாம் வரட்டும், அசம்பிள் ஆகட்டும். அண்ட் டீம் இஸ் கம்மிங். செகண்ட் கியரில் மட்டும் என்னென்னா அந்த வண்டியில் வந்து லைட்டாக வந்து அடிக்குது. அந்த ஹிமாலயில் பொறுத்த வரைக்கும் லோ அண்ட் டார்க் பயங்கரம் சூப்பராக இருக்கும். இது வந்து லோ அண்ட் டார்க் ரொம்ப கம்மியாக இருக்குது. டயர் வேறு பயங்கரம் ஃப்ரண்டில் இதாக இருக்கும். அதனால தான் ரொம்ப ஒரு மாதிரி ஷேக் ஆகுதோ, நம்பர் பிளேட் எங்கே விழுந்துருச்சு போல். ஸோ எனக்கு இந்த வண்டியில் பிடிச்சிருந்தா பவர் பயங்கரமாக இருக்குது. அது வந்து 390 RC
அட்வென்ச்சர் டியூக் எல்லாத்துக்கும் ஒரே இன்ஜின் தான். மேபி ஈஸியில் ஏதோ மேப்பிங் பண்ணியிருப்பாங்க, எனக்கு அவ்வளோ டெக்னிக்காக தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சு கீழே மறக்காம கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பட் எனக்கு இந்த வண்டியில் பிடிச்சது பவர், செம பவர், இனிஷியல் பவர் வேறு லெவலில் இருக்குது. ஆனால் லோ அண்ட் டார்க் ரொம்ப மோசமாக இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு வாட்டி நீங்கள் கியர் டவுன் பண்ணி கியர் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்குது. மற்றபடி திஸ் இஸ் அமேசிங். என்னோட டேங்க் பேக் எப்படி வச்சு என்ன தெரிகிறது? அது ஒண்ணுமில்லடா. ஸோ எல்லாருமே ஒரு சின்ன பிரேக் எடுத்துகிட்டு ஒரு 30 மினிட்ஸ் குட் பிரேக், வாட்டர் பிரேக் எடுத்தாச்சு. ஸோ எடுத்துகிட்டு இப்போ போயிட்டுருக்கோம். ஆனால் நம்ம தலை வந்து இப்போ தான் முக்கிற அப்படி என்னன்னு தெரியல. மறுபடியும் வர வரைக்கும் நல்லா தான் இருந்துச்சு. பட் அகைன் normal இங்கே எனக்கு முக்குது. ஐயோ ஈஸியோ ஃபெயிலியர். இதுதான் நான் பிரச்சனையே. இவ்வளோனே நல்லா இருந்துச்சு செல்லக்குட்டி. மறுபடியும் இப்போ கட் ஆஃப் பண்ணி யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இப்போ ஓகே பிரச்சனை கிடையாது. அங்கே மேலே ஏறினதுக்கப்புறம் ஹில்ஸில் கட் பண்ணும் போது இதாச்சுன்னா பிரச்சனை. ஏன்னா நீங்கள் கரெக்டாக அப்படி ஏறிட்டு இருக்கும்போது த்ராட்டல் கட் ஆச்சு, மொமெண்டம் கட் ஆச்சுன்னா ரொம்ப ரிஸ்க்கு. கரெக்டாக ஹில்ஸ் ஏறும் போது தான் ஆஃப் ஆகுது வண்டி. ஏறுங்க 3rd கியரில் 35 போயிட்டுருக்கேன். இதுக்கு மேலே போனால் வண்டி ஆஃப் ஆகிடுது. ஐயோ ஏறணுமே, 10 அடி ஏறாது வண்டி ஆஃப். ஏறிடுச்சுடா. முருகா கூட இரு முருகா, விட்டு போயிடாத முருகா. வண்டி ஃபஸ்ட்டு கியரில். ஏன்னா என்ன டேஞ்சர் ஆக்சுவலாக, நீ ஏறும்போது வண்டி ஸ்டால் ஆகிடுச்சு வச்சுக்கல, ஒன்றுமே பண்ண முடியாது. டக்கு அடக்கிது ஒரு மாதிரி. ஏன்னா ஹைவேல பிரச்சனை கிடையாது, அங்கே நின்றும் ஓரமாக நிப்பாட்டிடலாம். ஏர்பின் பெண்ட் ஏறும்போது இறங்கும்போது கூட பிரச்சனை கிடையாது. ஏறும்போது இன்ட்ரெஸ்ட் ரொம்ப கஷ்டம். வண்டியை நீங்கள் ஹேண்டில் பண்ணவே முடியாது. தெய்வமே என்ன வண்டி ஏறலையா? வாவ் வேற மாதிரி கொஞ்சம் டெரராக இருக்கு. ரூட் எனக்கு ரொம்ப புதுசு, நான் அதுக்குமே வந்ததே கிடையாது. சிறுமலை ஃபஸ்ட் டைம் வரேன். ஸோ அதனால் நம்ம வந்து ரொம்ப ரிஸ்க்கும் எடுக்க முடியாது. ரெண்டாவது வண்டி இப்படி இருக்குது. தலைவனை பாருங்க, அப்பா சிலிண்டர் வச்சுட்டு பெண்டு போடுறாரு இவர். தெய்வமே மிரர் எடுத்துட்டு ஓட்டுங்க. தெய்வமே நம்ம பாட்டில் மிரர் டிடிஎஃப் மாதிரி போய் எடுத்துட்டு பொலிர்னு வச்சுருவேன் கண்ணத்தில் நம்மள. ஏன்டா டேய் எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே வாட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? Wow, that's fucking awesome, boys. பஞ்சாயத்து போயிடுற தங்கம் போயிடுறச்சலாம். லட்சுமி போயிரு. ஐயோ இப்படியே ஒரு ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. அதாவது இப்படி ஏறினா டார்க் தேவைப்படுது அதிகமாக. ஸோ அதனால் ஏற மாட்டுது. இப்படி டுவர்ட்ஸ் டவுன்வர்ட்ஸ் வழியாக வண்டியை திருப்பி கீழே கொஞ்சம் தூரம் போயிட்டு அப்புறமா வந்து கியர் டவுன் பண்ணதுக்கப்புறம் போய் ஏறுது. ஸோ தட் வந்து இன்ஜின்லேருந்து ஏதோ இஷ்யூ இருக்குது. ஸோ இதில் என்னன்னா தான் இப்போ ஹில்ஸ் ஏறினால அந்த டார்க் ரொம்ப தேவைப்படுது. ஸோ கரெக்டாக அந்த நேரத்தில் ஒர்க் ஆக மாட்டுது. இப்போ வண்டியை திருப்பிட்டு டுவர்ட்ஸ் டவுன்வர்ட்ஸ் போகும்போது உங்களுக்கு அவ்வளோ டார்க் தேவைப்படாதல்ல, பொறுமையாக போய்டும்ல ஃப்ரீயாகவே. அதுக்கப்புறம் செகண்ட் கியர் தேர்ட் கியர் போட்டு மறுபடியும் யூட்டன் போட்டு வரேன். இங்கே இருக்கு மறுபடியும் இடிக்குது பாருங்க. தெய்வமே போயிரு தெய்வமே. அப்படியே கியரை மாற்றிட்டே இருக்க வேண்டியதான் பொறுமையாக. எனக்கு தெரிஞ்சு நான் வண்டி நிப்பாட்டவே கூடாது, போய்கிட்டே இருக்கணும் போல இருக்குது. இல்லை இது பேட்டரி இஷ்யூ நாங்கள் பார்த்து பேட்டரி இஷ்யூ மாதிரி தெரியல. அதாவது டெம்பரேச்சர் தான் சம்திங் இஷ்யூ இருக்குது. ஹீட் சென்சார் எதுவும் ப்ராப்ளமாக என்னன்னு தெரியல வண்டியில். எப்படியோ மேலே கூட்டு போயிட்டு வீட்டுக்கு கூட்டு போயிருந்தேன் தங்கமே. இந்த வண்டியை வச்சு நம்மளால் ஓட்ட முடியல. அப்பா தங்கம் போயிரு தங்கம். ஐயோ முருகா என்ன பண்ணுறது? ஷிட் பெரிய தலையில் இருக்கு முருகா. இந்த வண்டி வந்து கொண்டு வந்ததுக்கு எனக்கு தண்டனையா? இப்படி போயிட்டு இப்படி போகிறேன்னு பண்ணான். இல்லை எனக்கு இப்படி போதா? ஸோ இப்படி போச்சுன்னா உங்களுக்கு அவ்வளோ டாக் தேவையில்லை. செகண்ட் கியரு
ஓகேவா? அப்படி யூட்டன் போடுங்க. ஐயோ ஐயோ ஐயோ. போயிடா. ஐயோ சிரிச்சிட்டு போகுது அந்த பிள்ளை நம்மளை பார்த்து. எப்படியோ அப்படி இப்படின்னு ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு பெண்டு வரும்போது என்ன அதெல்லாம் ஸ்டால் ஆகிடுதுங்க வண்டி. ரொம்ப ஸ்டால் ஆகுது. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இப்போ ஏற்றுற மாதிரி இருக்குது. நான் ரொம்ப ரிஸ்க் வேறு. ஏன்னா ஒவ்வொரு பெண்டும் ஹேர் பின் பெண்ட் வந்து ரொம்ப க்ரூஷியலாக திரும்புது. ரொம்ப டஃப்பாக தான் திருப்புறேன். ஒட்டவே முடியல. ஒவ்வொரு ஹேர் பின் பெண்ட்லேயும் கட் ஆகுது. இல்லை எம்டிசி அந்த எல்லாமே எம்டிசி ECU ஃபெயிலியர், ரெண்டுமே ஃபெயிலியர். ஆஃப் பண்ணிடுங்களேன். ஆஃப் பண்ணாலும் அப்படி தான் இருக்குது. ஆஃப் பண்ணாலும் அப்படி தான் இருக்கும். ஒவ்வொரு ஹேர் பின் பெண்ட்லேயும் ஏறிட்டு இருக்கேன், டக்குன்னு ஸ்டால் ஆகுது. ஆன் பண்ணால் திரும்ப ஆகணும்ல. இல்லை அது எப்படியும் ஒரு 20 வாட்டி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி பார்ப்பேன் நான் வண்டியை. பறந்துடுறா செவ்வாழை.